நீங்க ஒரு வீடியோ எடிட்டரா இருந்தா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம Instagram ரீல்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய எடிட்டிங் டியூட்டோரியல்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சவுண்ட் எஃபெக்ட் பேக் பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம். இத நம்ம எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் இதற்கு நீங்க ஃபாலோ பண்ணல அப்படினா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிருந்தீங்க அப்படினா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTubeல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Insta பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய எடிட்டிங் டியூட்டோரியல்ஸ் அங்க அவேலபிளா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க அப்படினா நம்மளுடைய பிராட்காஸ்ட் சேனலுக்கு போய்க்கோங்க. பிராட்காஸ்ட் சேனலுக்கு போனதுமே பாத்தீங்கன்னா அங்கோட நம்ம YouTube வீடியோ லிங்க் கொடுத்திருப்பேன். அந்த YouTube வீடியோ லிங்க் கிளிக் பண்ணதுமே நம்ம YouTube ரீடைரக்ட் ஆகும். அங்க டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நான் டிரைவ் லிங்கே வந்து கொடுத்திருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்க zip ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோட பாஸ்வேர்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய Instagram யூசர் ஐடி தான் பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு. நீங்க அதை கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அதுல இருக்கிறது எல்லாமே MP3 ஃபைல்ஸ் தான். நீங்க எல்லா சாஃப்ட்வேர்லயும் யூஸ் பண்ணிக்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. சவுண்ட் எஃபெக்ட்லாம் குவாலிட்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. சோ இதுல கிட்டத்தட்ட 200க்கு மேல சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பேக் வந்து கொடுத்திருக்கேன். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. சோ அடுத்த எடிட்டிங் கடன்ல பாக்குற வரை நான் உங்க சாரதி டெக் டிஆர்ல இருந்து